ஃப்ரெண்ட்ஸ், உங்களை வந்து சூஸ் பண்ணணும்னு ஒரு வீடியோவில் கொடுத்துருந்தேன். உங்கள் ஆக்ஷன் யார்கிட்ட எப்படி பிஹேவ் பண்ணணும் அப்படின்னு ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். எல்லாத்தையும் எல்லா விதமாக பண்ண முடியாது. இது வந்து என்னுடைய மெடிக்கல் காலேஜ் எக்ஸ்பீரியன்ஸில் என்ன ஆகிப்போச்சு, எனக்கு ஒரு ஹெட் ஆஃப் தி டிபார்ட்மெண்ட் இருந்தாங்க. நல்ல ஸ்ட்ராங் லேடி, பேரெலாம் சொல்ல விரும்பலை, ஸ்ட்ராங் லேடி. அவங்களும் இப்போ உயிரோடு இல்லை. நல்லா ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க, கரெக்டாக இருப்பாங்க எல்லாம். ஒரு பையன் என்ன பண்ணால், அவன் ஃபாரினர், மலேசியன் பையன். அவன் வந்து ஹவுஸ் ஏஜென்சி பீரியட்னு 3 மாதம் ஆப்ஸ்டெடிக் கைனகாலஜி டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணணும். ஒர்க் பண்ணிவிட்டு ஒரு நாள் அவன் வந்து 90 நாளில் 88 நாளில் என்னமோ வந்துட்டு லீவ் எடுத்துட்டு, அதை சொல்லாமல் லீவ் எடுத்துட்டா இந்த அம்மா எக்ஸ்டென்ஷன் போட்டுருச்சு, நீ வேலை பார்த்துட்டு தான் போகணுன்றுச்சு. இந்த பையன் என்ன பண்ணால், இந்த அம்மா லீவில் போயிருந்துச்சு. இன்னொருத்தர் ஆக்டிங் ஹெட் ஆஃப் த டிபார்ட்மெண்ட்னு போடுவாங்க. அவர் வந்து மேல் டாக்டர். அவர்கிட்ட போய் கையெழுத்து வாங்கிட்டு இவன் மலேசியா போயிட்டான். போய் சும்மா இருந்திருக்கலாம்ல. அதை விட்டுவிட்டு இந்த அம்மாவுக்கு ஒரு ஃபோன் அடித்து, நீ என்ன பெரிய ஆளா, நீ என்னை வந்து ஒன்றும் பண்ண முடியாது, நான் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்துட்டேன், இப்போ கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்துட்டேன்னு போட்டான். இந்த அம்மா என்ன பண்ணுச்சு, மலேசியன் கவர்மெண்ட்டுக்கு எழுதி, அந்த மெடிக்கல் கவுன்சிலுக்கு எழுதி, இவன் சரியாக கம்ப்ளீட் பண்ணல, அவன் ஆடி போயிட்டான். ஏன்னா இந்த சிக்னேச்சர் வந்து சரியாக அட்டண்டன்ஸை பார்க்காம கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாங்கன்னு. அவனை மலேசியாவிலேருந்து வர வச்சு, இன்டர்ன்ஷிப் அந்த 2 நாள் பண்ண வச்சு, மன்னிப்பு கேட்க வச்சு, அப்புறம்தான் சர்டிஃபிகேட் கொடுத்துச்சு. ஸோ யார்கிட்ட வாலாட்டணும்னு நீங்கள் பார்த்து வாலாட்டணும். எல்லாட்டையும் போய் வாலாட்டினீங்கன்னு வச்சுங்க, அப்படியே ஒட்டி விட்டுருவாங்க. யார்கிட்ட உங்கள் ஜம்ம செல்லும், யார்கிட்ட பஞ்சாயத்து பண்ணலாம், யார்கிட்ட கத்தலாம், யார்கிட்ட கத்தக்கூடாதுங்கிறத பார்த்து தான் நீங்கள் பண்ணணும். உதாரணத்துக்கு ஒரு பெரிய போலீஸ் ஆஃபீஸர் இருக்கார், பெரிய ஹையஸ்ட் போலீஸ் ஆஃபீஸர். அவர் ஏதோ கூட்டத்தில் போகிறப்ப அவர் ஷூவில் உங்களை காலை மிதிச்சிட்டாரு. நான் எல்லாத்தையும் கோவப்படுவேன், நீங்கள் அவர்கிட்ட கோவப்பட முடியுமா? பட்டை நட்டுன்னு முட்டி தட்டி உங்களை உள்ளுக்க போட்டுருவார். அவர் சாரி சார், பரவாயில்ல சார், வலிச்சாலும். அப்போ என்ன, உங்களுக்கே தெரியுது, எல்லாத்தையும் காமிக்க முடியாது. அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அறிவு இருக்குது. இதே வலியவர்கிட்ட, நம்மளை காட்டிலும் கொஞ்சம் கம்மியாக இருக்கவங்ககிட்ட போய் நம்ம செம்பத்தை காமிக்கிறது, அது தப்பு, அதை பண்ணக்கூடாது. ஸோ சூஸ் த பிஹேவியர். தேங்க்யூ வெரி மச்.